Hello brothers and sisters, welcome to Cook with Yasar. இன்னைக்கு நம்ம பெங்களூர்ல காந்தி நகர் அங்க இருக்கிற நந்தினி அப்படின்ற ரெஸ்டாரண்ட் தான். இது வெஜ் ரெஸ்டாரண்ட். ஸோ இன்னைக்கான லஞ்ச் ஷூட் இங்கே தான் நம்ம பண்ணுறோம். இங்கே ஆர்ச்லாம் வச்சு நம்மளை சூப்பராக வெல்கம் பண்ணுறாங்க. ஆர்ச் இப்போ தெரியுதா? ஒரு ஆர்ச் இருக்குது, மேலே நேம் போர்டு இருக்குது. ஸோ இங்கே தான் ஷூட் பண்ண போகிறோம். வெஜ் மீல்ஸ் ஆர்டர் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி நம்ம ஃப்ரெண்ட்ஸு. ஸ்டெப்ஸ் ஏறி போய் அந்த மீல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன். சரியா? உள்ளே வந்தாச்சு. சே ஹாய் ப்ரோ. ஓகே டன். சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். மீல்ஸு, உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், ரசம், கீரை எல்லாமே இருக்குது. இல்லை, அது என் பிளேட்டில் போடும்போது நான் பாட்டுறேன். எல்லாமே இருக்குது. ஸோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒயிட் ரைஸில் நெய்யை அள்ளி ஊற்றிட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த உருளைக்கிழங்கு பொரியலை இப்படி கொட்டிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த நெய்க்கு உள்ள பொடி, இந்த பொடியும் இதில் போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இது செம்மையாக இருக்குங்க. இது வந்து நம்ம காரைக்காலில் எங்கே கிடைக்கும் அப்படின்னா வந்து அறுசுவை உணவகம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கிடைக்கும் இந்த மேட்ரு. உங்கள் சார்பா எனது சார்பா பொடியை போட்டு ஒரு பிக் பைட். மைண்ட் ப்ளோவிங்க, மைண்ட் ப்ளோவிங் டேஸ்ட்டு. செம்ம சூப்பராக இருக்குது. நான் இங்கே ஆல்ரெடி ஊறுகாலாம் எடுத்து வச்சிட்டேன். சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது. வேற லெவலில் இருக்குங்க ராஜா. அந்த கீ கொஞ்சம் போட சொல்லேன். அது என்ன பாது? கோங்கரா. அது இங்கே கொஞ்சம் வை, டேஸ்ட் பண்ணணும்ல. அது ரைஸில் போட்டு சாப்பிட்றது. சரிப்பா, அது டேஸ்ட் பண்ணணும்ல. சூப்பராக இருக்குது கைஸ். இங்கே கோங்கரான்னு ஒரு மேட்டர் இருக்குது. கோங்கரான்னு ஒரு மேட்டர் இருக்குது. அதையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிடுவோம். இது ரொம்ப காரமாக இருக்குமா? காரமாக இருக்காது. ஓகே, அதுவும் ரைஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுமா? நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த கீ வந்து இப்போ எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்காங்க நமக்குன்னு. స్లాబ్ నుంచి బీమ్ అనేది కంపల్సరీ వస్తుంది. బీమ్ నుంచి కాలం కనెక్ట్ అయినప్పుడు కాలం వస్తుంది. எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெவர் டிஸப்பாயிண்டிங் வெஜ் மீல் ஃப்ரம் நந்தினி. ஃபைசல் அவர் தான் ஸ்பான்சர் இன்னைக்கு நமக்கு. அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணார். இந்த ஹோட்டல் ரெக்கமெண்ட் பண்ணது அவர் தான், ஸ்பான்சர் பண்ணது அவர் தான். இதுக்கப்புறம் நைட்டு சிவாஜி நகர் கூப்பிட்டு போய் லஸ்ஸி வாங்கி தரேன்னு இருக்காரு. அவர் இப்போ வீடியோவில் காட்ட மாட்டோம்ல, அதனால கிரெடிட்ஸ் கோஸ் டு ஃபைசல் உண்டு. சூப்பராக இருக்குங்க, சான்ஸே இல்லை. கண்டினியூ பண்ணுவோம், அப்படி அடுத்தடுத்த இது கண்டினியூ பண்ணுவோம். அந்த இலையில மட்டும் ரைஸ் ஹெவியாக இருக்குது. பருப்பு கீரைங்க. அடுத்த மேட்ரு வந்து பருப்பு கீரை. அதையும் போட்டுருவோம். நான் ஆல்ரெடி போட்டு வச்சிட்டேன் சாப்பிட்ற அவசரத்தில். ஏன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனியன் சட்னி இவங்க ஸ்பெஷலாக. இது ஆந்திரா ஸ்பெஷல் ஆனியன் சட்னி வச்சுருக்காங்க. இன்னும் கோங்குரா வேறு பெண்டிங்கில் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பருப்பு கீரையை நான் சாப்பிட்றேன். நல்ல வெஜ்ஜுங்க, சரியான வெஜ் மீல்ஸ். புளிப்பு கொஞ்சம் கூட இருக்குது. என்ன கீரை யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. புளிப்பு கொஞ்சம் தான், லைட்டாக தான் இருக்குது.
பட் டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்ட் ஆகுது, வாய்க்குள்ளே கரைஞ்சி போகுது. பயங்கரமான பிக் பைட் ஒன்று போயிடலாம். இதோட 5வது கப்பு அப்படியே ஃபைஸில் காட்டுங்க ப்ரோ. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தயிர் அங்கே இருந்துச்சு, தயிரில் வந்து சுகர் போட்டு அவர் லஸ்ஸி ரெடி பண்ணிட்டு, ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இது இந்த மாதிரி பவுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பவுல் கிட்ட சாப்பிட்ருப்பாருன்னு நினைக்கிறேன். 5 10 4 ஷூரா? 100%? சாப்பிட்றதுல என்ன பீட் பண்ணிடுவாருங்க அவரு. ஒன்றை பீட் பண்ண மாட்டான், இந்த வேர்ல்டையே பீட் பண்ணுவாங்க. ஆமாம், அதுக்கு வந்து ஃபுல் கேப்பபிளான ஆள் ஃபைசல். ஜாலியாக இருக்குங்க, நல்லா சாப்பிட்டு இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு அப்படியே வசிக்கோடு சாப்பிட்றத ஒன்று ஒஸ்ட்டுங்க, முன்னே சாப்பிட போடுறாங்க. அப்படியா ப்ரோ? ரொம்ப கம்மியாக சாப்பிட்ருக்கீங்க, அதான் சொல்லுதேன். நீ எடுமாட்டான் வசிக்கோடு எடுத்துட்டாப்ல, அவரே எடுத்துட்டாப்ல. அதாவது அதிகமாக சாப்பிட்ற ஃபைசல் பார்த்தீங்க, ரொம்ப கம்மியாக சாப்பிட்ற வசீம். மைக்கில் கேட்காதுப்பா, நான் பேசுறதுதான் கேட்கும். இங்கே இருக்கு மைக்கு, நான் சொல்கிறேன். இப்போ சாம்பார் போட்டுடலாம், ஓகேவா? சாம்பார் கொஞ்சமாக போட்டு அதையும் டேஸ்ட் பண்ணிடுவோம், ஏன்னா எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணிட்டு போகணும். இங்கே அந்த வத்த குழம்பு கிடையாதா? இங்கே எங்கே இருக்குது? நீங்கள் பாருங்கள், மோர் இருக்குது, தயிர் இருக்குது, ரசம் இருக்குது, பருப்பு கீரை இருக்குது, சாம்பார் இருக்குது. ஓகே ரைட்டு கைஸ், இங்கே வத்த குழம்பு கிடையாது. வத்த குழம்புக்கு பதிலாக தான் இந்த ஆனியன் சட்னி, அச்சாறு, ஒன்றும் இல்லைங்க, ஊறுகாய் வேற லெவல். இந்த கோங்குரா இது அதுக்கு மேலே அல்டிமேட் மேட்ரு. இது எதில் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு செஃப்பாக என்னால் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆக்சுவலாக இது வந்து அதை போட்டு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். அதுவும் புளிப்புங்க, செம்மையாக புளிக்குது. சரி, உருளைக்கிழங்கு வச்சு சாம்பார் ரைஸ் ஒரு பைட், பிக் பைட் போயிடுவோம். ஒரு ஸ்வீட் டச்சு இருக்குங்க இங்கே இருக்க எல்லா ஃபுட்லேயுமே. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ஒன்று இருக்குது, அது ஏன்னு தெரில எனக்கு. ஏன் ப்ரோ இங்கே சாம்பார் இனிக்குது? சொப்பு சார் லைட்டாக சுகர் போடுவாங்க, இங்கே சுகர் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே லைட்டாக டிஷ்ஷில் வந்து சுகர் யூஸ் பண்ணுவாங்க போல இருக்குது. ஸோ அந்த ஸ்வீட்னஸ் ஒன்று வருது, அதனால தான் நான் கரெக்டாக கேட்டேன். கண்டுபிடிச்சு பார்த்தீங்களா? ஆந்திரா மெஸ்ஸில் அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, அது ஃபுல்லாக காரமாக தானே இருக்கும். இது ஆந்திரா மெஸ் தான் நந்தினி. அப்படியா? கர்நாடகா மெஸ்லாம் இடுப்பி ஹோட்டல், அங்கே போனீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வெறும் ஸ்வீட்டாக தான் சாப்பிடுங்க, எல்லாரும் ஸ்வீட்டாக இருக்கும். ஓகே. இது வந்து ஆந்திரா மெஸ், அதனால தான் நீங்கள் இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்றீங்க, இவ்வளோ ரைஸ் உள்ளே போதும் உங்களுக்கு. என்ன மச்சான் சொல்லு மச்சான்? பார்த்தீங்களா, இதே நமக்கு கட்சியில் ஃபஸ்ட்டில் சொல்லவே இல்லை. ஒரு 5 வாட்டி சாப்பாடு வாங்கிட்டேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாம்பார், அந்த கீரை, அந்த பருப்பு பொடி எல்லாம் ரிப்பீட்டாக அடிச்சுட்டு ஃபைனலாக கொஞ்சோண்டு ரைஸ் வச்சு ரசத்தை டேஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, இதை முடிச்சுட்டு அடுத்து தயிர் வேறு இருக்குது, அதையும் சாப்பிட்றலாம். ரசம் எப்படி இருக்குது? ரச சாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரச சாதம். ஆனால் அது டிஸப்பாயின்மெண்ட் ஆகாமல் இருக்கான்றது தான் இப்போ கேள்வி. நான் ரசத்துக்கு பீஃப் ஃப்ரை வச்சு தான் சாப்பிட்டு பழக்கம், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அப்பா சாப்பிட்றேன். ரசம் இருக்கிறப்ப வீட்டில் பார்த்தீங்கன்னா ரசம் இருக்கும், அது கூட மீன் வறுவல், ஃபுல் பாயில், ரீஃபாயில், ஃபுல் பாயில், பீஃப் ஃப்ரை, சிக்கன் 65 இப்படி தான் நான் சாப்பிடுவேன். வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டில் கூப்பிட்டு வந்துட்டாங்க, ஸோ வேறு வழி இல்லாமல் அப்பளத்தை வச்சுட்டு இதுலேயும் ஒரு பிக் பைட்டே போகிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தட் நெவர் டிஸப்பாயிண்டிங் ரசம்ங்க இது. பல ஹோட்டலில் சொல்ல விரும்பலை, ஊர்லேயே சில ஹோட்டலில் ரசம்லாம் வாங்கி சாப்பிட்டோன்னா எவ்வளோ, அது வந்து நோ கமெண்ட்ஸ் அப்படி தான் சொல்லணும். எல்லாமே நல்லா இருக்குங்க, சாம்பார் நல்லா இருக்குது, பருப்பு கீரை நல்லா இருக்குது, அந்த பருப்பு பொடி பசுனை ஊற்றி அதுவும் சூப்பராக இருந்துச்சு. இன்னும் தயிர் மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்காங்க, அதையும் முடிச்சிடுவோம். ஆனால் இவங்க கிட்ட பாயாசம்லாம் இல்லையா? அதெல்லாம் கிடையாது. அதான் என்ன ஸ்வீட் கொடுப்பாங்க? டெசர்ட் இருக்குங்க, ஏதோ சம்திங் ஸ்பெஷல் கடைசியாக வருமா,
இருங்க, தயிரை போட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஓகே கைஸ், ரசம் முடிச்சாச்சு. அடுத்து தயிர். எல்லோரும் சாப்பிட்டு இந்த மெத்தடில் தான் சாப்பிடுவாங்க. தயிர் நல்லா கெட்டியாக இருக்குங்க, ரொம்ப கெட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ அதில் நம்ம என்ன பண்ணுவோம், உப்பு போட்டுப்போம். உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன். எனக்கு வந்து இந்த கேர்ட் ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். அது அனிஷாக்கும் தெரியும். அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீமியாக தான் நான் சாப்பிடுவேன் தயிர் சாதத்தை, நார்மலாக சாப்பிட மாட்டேன். அதுவும் இங்கே இருக்கிற அந்த ஊறுகாய், அப்பளம் எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக இருக்குங்க. கஷ்டப்படுறது எதுக்குங்க, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறது எதுக்கு, நல்லா சாப்பிட்றது தானே, சாப்பிட்ருவோம். குருநாதா, எங்கள் குருநாதா, இந்த மனுஷன் இல்லைனா வந்து பெங்களூர் சீரீஸே வந்து வேஸ்ட்டு, ஓகேவா? ஏன்னா அவ்வளோ வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஓகே குருநாதா, ஹாப்பியா? எல்லா ஸ்பான்சர் ஆகும் தான். பில் பே பண்ணியிருக்கேன் அப்போ. ஆமாம், அவர் பில் ஸ்பான்சரே அவர் தானா? பாருங்கள், இதே மாதிரி எந்தெந்த ஊர்லேருந்து என்னை கூப்பிடலாம். யாராவது ஸ்பான்சர் பண்ணிங்கன்னா நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோ பண்ணுவேன் உங்கள் கூட. ஓகே தானே? ஓகே, கேர்ட் ரைஸ் வச்சுருவோமா? ஹோட்டல் மாதிரி இல்லை. ஒன் செகண்ட் ப்ரோ, ஹோட்டல் மாதிரி இல்லை சத்தியமாக. வீட்டில் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான் இருக்குது. பட் இந்த நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா டச்சு ரெஸ்டாரண்ட்டு. ஸோ அந்த ஆந்திராவோட டச் அப்படியே இருக்கு. முடியல. அப்பளம், தயிர் சாதம், ஊறுகாய் ரொம்ப மோசங்க, செம்மையாக இருக்குங்க. நமக்கு ஏதோ நல்லது நடந்திருக்கு, அது என்ன குட் வைப்ஸாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போது கிடைக்கிற சாப்பாடும் செம்மையாக இருக்குது. நட்புக்கள் சம்பாரிச்சிருக்கோம். ஒரே ஒரு விஷயந்தாங்க, இருக்கிற வரைக்கும் எல்லாரையும் கொண்டாடுங்க, இருக்கிற வரைக்கும் எல்லாரையும் கொண்டாடுங்க. ஏன்னா நம்ம இருக்க போகிறது ஒரே ஒரு லைஃப் தான். அதில் மெயினாக நம்ம சம்பாதிக்கிறது மோஸ்ட்லி செலவு பண்ணுறது இதுக்கு தான். நல்லா சாப்பிடுவோம். பெங்களூர் வந்தீங்கன்னா நந்தினி ரெஸ்டாரண்ட் வந்து நிறைய இடத்துல இருக்குது. இங்கே மட்டும் இப்போ நான் இருக்கிற காந்தி நகரில் மட்டும் இல்லை, நிறைய இடத்துல இருக்குது. அவசியம் இங்கேயும் ஃபுட் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் நான் ஸ்வீட் சாப்பிட்டு முடிக்க வேண்டியதான் இந்த வீடியோவை. கைஸ், எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. செம்மையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஃபைனலாக நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேமியா, இது பாயாசம் அண்டு கேசரி இது மாதிரி தான் கொடுப்பாங்க, ஓகேவா? இங்கே வந்து என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம விவேக் சொன்ன மாதிரி திருப்பதியில் லட்டுக்கு பதிலாக சேஞ்ச் பண்ணாங்கல்ல ஜிலேபி, அது கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் இப்போ நடந்த விஷயம். இதை வந்து ஃபைனலாக இந்த டெசர்ட்டையும் டேஸ்ட் பண்ணிடலாம், சரியா? என் பார்க்கவே செம்ம அழகாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்கு பாருங்களேன். கலராக இருக்கட்டும், நெய்யில் போட்டு பொறிச்சு எடுத்துக்கிறாங்க, வேற லெவல். ஜிலேபி இல்லைங்க, ஏமாத்திட்டாங்க. இது ஜாங்கிரி. ஜிலேபி புளிக்கும், ஜாங்கிரி இனிக்குது, ஓகேவா? ஸோ நல்லா இருக்கு, ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. ஏமாந்துட்டாங்க மீன்ஸ் எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, அந்த நான் ஜிலேபின்ற ஒரு மைண்ட் செட்லேயே அதை எடுத்து வாயில வச்சிட்டேன். பட் ஆனால் ஜாங்கிரி ஆயிடுச்சு, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதையும் சாப்பிடுவோம், ரொம்ப என்ன சாப்பிட மாட்டோமாண்ணா, அவ்வளோ சமைக்கிறோம், அப்படியே சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ கீப் வாட்சிங், டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் குக் வித் யாசர். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணி எங்களை கொஞ்சம் ஆளாக்கி விட்ருங்க. இன்னொரு சுவாரஸ்யமான vlogல உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது the one and only யாசர் பாய். அனிஷா வீட்டில் இருக்கிறதுனால வேறு வழி இல்லை, என் மூஞ்சை தான் நீங்கள் ஒரு வாரத்துக்கு பார்த்தாகணும். அதையும் சொல்லிடுறேன் நான். இருக்குது லோக்கல் ஃபுட் vlogகும் பண்ண போகிறோம், அதில் அனிஷா வருவாங்க கண்டிப்பாக. நம்ம காரைக்கால் vlog இருக்குது, ஒரு சில ரெஸ்டாரண்ட்ஸ் கூப்பிட்ருக்காங்க, அங்கே போவோம், கண்டிப்பாக பண்ணுவோம், அவங்களுக்கும் ப்ரொமோஷன் பண்ணுவோம், நல்லபடியாக பண்ணுவோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சரியா? தேங்க்யூ, see you, பார்ப்போம் இன்னொரு வீடியோவில்.